Keshwani Mataji. Hare Krishna. Audio video ரெண்டு clear-ஆ இருக்கா கமலஜி? Clear-ஆ இருக்கு Mataji. Okay, thank you. Hare Krishna. ISKCON Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு Day 13, Chapter 13 படிக்க போறோம். அது முதல்ல பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இது ISKCON மங்களூர்ல இருக்கு ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டேட்ஸ். நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாச்சாத்தி தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கன்யே जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञान तिमिरन्धस्य ज्ञानाञ्जन शालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் பேரு கஷேத்ர கஷேத்ரஜ்ஞ விபாக யோகம், இயற்கையும் அனுபவிப்பவரும் உணர்வும். ஓகே, நேற்று சாப்டர் 12ல என்ன படிச்சோம்னு ஒரு ரீகேப் கொடுக்குறேன். பக்தி யோகத்தின் லாஸ்ட் சாப்டர் பார்த்தோம் நேற்றுக்கு. பக்தி யோகம் தெரிந்து கொள்ள வேறு அத்தியாயம் இல்லை. பக்தி யோகத்தில் நமக்கு ஒரு சிக்னல் நவவிதம் நவ பக்தி. ஈஸியஸ்ட் வே அதுக்கு சாண்டிங், ஒழுங்குமுறை போர் ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் கடைபிடித்து சாண்டிங் பண்ணணும். கடமீசை பலனை எதிர்பார்க்காதே. பகவான் கிருஷ்ணர் செய்யப்படும் தூய பக்தி தொண்டு பக்தி யோகம் எனப்படுகிறது. ஆன்மீகத்தில் இறுதி இலக்கான தூய கிருஷ்ண பிரேமியை அடைவதற்கு இதுவே மிக உயர்ந்த மிக தகுதியான வழிமுறையாகும். இந்த உன்னத பாதையை பின்பற்றுவோர் தெய்வீக குணங்களை வளர்த்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு நேற்று பார்த்தோம். இன்னைக்கு சாப்டர் 13 இயற்கையும் அனுபவிப்படும் உணர்வும். எவன் ஒருவன் உடலுக்கும் ஆத்மாவிற்கும் உள்ள வித்தியாசம், அவற்றிற்கு அப்பால் உள்ள பரமாத்மா ஆகியவற்றை உணர்கிறானோ அவன் இந்த பௌதிக உலகத்திலிருந்து முக்தி அடைகிறான். இந்த சரீரத்தை ஞானிகள் சேத்திரம் என்று கூறுகிறார்கள். இந்த சரீரத்தை சேத்திரம் என்று எவன் அறிகிறானோ அவனை சேத்திரங்கன் என்று கூறுகிறார்கள். சரீரத்தை என்ன சொல்றான் எல்லாரும்? சேத்திர அப்படின்னு. அந்த சேத்திரத்தை யாருக்கு புரியுறதோ அவன் சேத்திரங்கன் என்று கூறுகிறார்கள். ஸோ சேத்திரங்க ரெண்டும் தெரிஞ்சுப்படுத்தி இல்லையா? சேத்திரனா பாடி, சரீரம். சேத்திர ஞானம்னா அப்சர்வர் இன் த பாடி, சோல். அதுதான் ஞானம், நாலேஜ். சேத்திரங்க அது ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கிறது பேரு அதுதான் நாலேஜ். ஒன்றுல ஒரு மார்னிங் வாக் போடுறோம். நம்ம அந்த மார்னிங் வாக் போகும்போது நம்ம முதல்ல என்ன பண்ண போறோம்? நமக்கு தெரியும். அடுத்த கூடவே யாருக்கு? சுப்ரீம். முதல்ல சுப்ரீம் காட் பரமாத்மாவுக்கு தான் முதல்ல தெரியும். கூடவே இவாளும் இருக்கிறது நமக்கும் ஆத்மாவுக்கும் தெரியும். நமக்கு முன்னாடி பரமாத்மாவுக்கு தெரியுங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். அது ஸோ அது சேத்திரங்களை புரிபவன், அதுதான் நாலேஜ். மார்னிங் வாக் பற்றி சூப்பர் சோல் கிருஷ்ணா கடவுளுக்கு எல்லாமே, கிருஷ்ணா நோஸ் எவ்ரிதிங், எல்லாமே அவருக்கு தெரியும். புருஷி அப்படின்னா என்ஜாயர் ஆஃப் பிரகிருதி. ஸோ 24 எலிமெண்ட்ஸ் ஆஃப் சேத்ரா. என்னென்ன 24 எலிமெண்ட்ஸ் இந்த சேத்ரால இருக்கு? எர்த், வாட்டர், ஃபயர், ஏர், ஈத்தர். இந்த 4ம் 5ம் இது கிரேட் எலிமெண்ட்ஸ், மகாபூதா அப்படின்னு பேர். என்னென்ன? எர்த், வாட்டர், ஃபயர், ஏர் அண்ட் ஈத்தர். ஓகே, அப்புறம் ஃபால்ஸ் ஈகோ, இன்டெலிஜென்ஸ், இதெல்லாம் அப்புறம் தமிழ் ஒரு வாட்டி சொல்லுவேன். இப்போ முதல்ல இங்கிலீஷ்ல கேட்டுங்கோ. ஃபால்ஸ் ஈகோ, இன்டெலிஜென்ஸ் அண்ட் த
அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ் ஆஃப் த 3 modes ஆஃப் நேச்சர். இதெல்லாம் ரெண்டாவது இது. மூணாவது வந்து 5 சென்சஸ். என்னென்ன 5 சென்சஸ்? ஃபார் அக்வைரிங் ஐஸ், இயர், நோஸ் அண்ட் டங் அண்ட் ஸ்கின். இதெல்லாம். அப்புறம் வந்து 5 ஒர்க்கிங் சென்சஸ். என்னென்ன? வாய்ஸ், லெக்ஸ், ஹேண்ட்ஸ், ஏனஸ் அண்ட் ஜெனிட்டல்ஸ். அப்புறம் வந்து அபவ் ஆல் இது எல்லாத்தையும் மேலே கடைசி சென்ஸ் வந்து இஸ் த மைண்ட். அதுவும் சேர்த்து 11 சேர்த்துல 5 ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் த சென்சஸ். என்னென்ன அதுக்கு ஆப்ஜெக்ட்? மூக்குன்னா என்ன பண்ணுவோம்? ஸ்மெல் பண்ணி கொடுக்கும். வாயினா அதை டேஸ்ட் பண்ணி, நாக்கு டேஸ்ட் பண்ணி கொடுக்குது. அப்புறம் ஃபார்ம் கொடுக்குறது. டச்சு, சவுண்டு. ஸ்கின் வந்து டச்சுக்கு, சவுண்டுக்கு வந்து சவுண்டு ஒலி, காது. ஓகே. சேர்ந்து ஒன்றுக்கும் மொத்தமாக 24 எலிமெண்ட்டுகள்ல ஆனதுங்கிறதுக்கு சொல்லிருக்கு. ஸோ இந்த சாப்டர்ல அர்ஜுனோட 6 கேள்விகள் கேட்கலாம். ஞானம், அறிவை பெறுவதற்கான செயல்முறை, இது வந்து ஞேயம், அறிவின் பொருள். இது அடுத்தது பிரகிருதி, புருஷனும் அவர்களது சங்கமும். அப்புறம் ஞான சக்ஷு அப்படின்னா அறிவின் பார்வை. கிருஷ்ண சேத்திரங்கத்தையும் ஞானத்தையும் விவரிக்கிறார். ஸோ ஞானத்தை பெறணும்னா என்னென்ன இருக்கணும்? அனன்ய யோக்கியன, முக்கியமான தகுதி ஞான யோகத்துக்கு. ஞானத்தை பெறணும்னாக்க அனன்ய யோக்கியன இருக்கணும். அனன்ய யோக்கியன்னா என்ன? எனக்கு இடைவிடாத கலப்படம் இல்லாத பக்தி. பகவானுக்கிட்டக்கு கலப்படம் இல்லாத பக்தி இருக்கிறது தான் ஞானத்தை பெறத்துக்கு முக்கியமான தகுதி. இந்தியமான தகுதி, அது ரொம்ப அவசியமான தகுதி என்ன? ஆச்சாரிய உபாசனம். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுக வேண்டும். மற்ற முக்கிய தகுதிகள் எதை தவிர்த்து என்னென்ன இருக்கணும்? அமானித்துவம்னா பணிவு இருக்கணும். பணிவு, அதாவது ஹம்பிள்னஸ் இருக்கணும். அமானித்துவம்னா பணிவு. அஹிம்சைனாக்க மற்ற இதெல்லாம், மற்ற ஜீவராசிகள் எல்லாம் கொல்ல, அது மாத்திரம் இல்லை, வார்த்தையிலையும் அஹிம்சை இருக்கணும். ஓகே. ஆத்ம வினிகிரக, சுய கட்டுப்பாடு, அரதி ஜனசம்சதி, பொதுமக்களிடம் பற்றில்லாது இருத்தல். இதெல்லாம் ஞானத்தை பெறத்துக்கு வேண்டுகிற தகுதிகள். முதல் முக்கிய தகுதி அனன்ய யோக்கியன. 2வது இந்தியமையான தகுதி, ரொம்ப அவசியமானது. அது என்னன்னா ஆச்சாரிய உபாசனம். இஃப் பக்தி இஸ் த 12வது சாப்டர் பக்தியா இருந்ததுனாக்க, தென் ஒய் ஞானம் வந்து ஏன் வந்து லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் இருக்கு? நான் நேற்றுக்கு சொல்லியிருக்கேன், யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்களேன். கர்ம யோகா முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் 6 சாப்டர் படித்தோம். அப்புறம் லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் ஞான யோகா இருக்கு. ஸோ அந்த கர்ம யோகாவோட கண்டினியூவேஷன் தான் ஞான யோகான்னு சொல்றோம். நடுவில் ஏன் பக்தி வருது? தெரியுதுதான்? ஓகே, சொல்லிட்டுனா நடுவில் ஏன் வருதுன்னா, பக்தியை முதல்ல நம்ம நல்லா கர்மயோகத்தை கற்றுந்து பக்தி யோகத்தை பண்ணினா தான் நமக்கு ஞான யோகம் புரியும். பக்தி யோகம் இல்லைன்னா ஞான யோகம் வராது. அதனால பக்தி அல்டிமேட் கோல் என்ன? நமக்கு பக்தி யோகம் தான். ஆனால் அந்த பக்தி யோகத்தை வரணும்னாக்க ஃபர்ஸ்ட் உங்க கர்மயோகம் தெரிஞ்சுக்கணும், பக்தி யோகத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் லாஸ்ட் இப்போ படிச்சிருக்கிற ஞான யோகத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சாதான் நமக்கு பக்தி யோகம் நமக்கு அந்த அல்டிமேட் கோலை ரீச் பண்ண முடியும். ஸோ இது இம்பார்ட்டன்ட்டுக்கு நல்ல சென்டர் தெரிஞ்சுக்கு பக்தி யோகத்தை. ஓகே. அத்தியாயம் 13 உண்மையில் முழு பகவத்கீதையும் 1 முதல் 6 அத்தியாயங்கள் பக்தியை செயலின் மூலம் எப்படி அடைவது என்று விவாதிக்கிறது. அறிவின் மூலம் அதை எவ்வாறு அடைவது என்பது கடைசி 6 விவரிக்கிறது. முதல்ல எப்படி செயலின் மூலம் எப்படி பண்றதுங்கிறது ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ். லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் அறிவின் மூலம் அதை எப்படி அடைவது பார்க்கறது. மற்றும் நடுத்தர 6 பக்தியை பற்றி விவாதிக்கிறது. மேலும் 12வது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் எவ்வாறு தனிப்பட்ட முறையில் தனது பக்தர்களை பிறப்பு மற்றும் இறப்பு ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கிறார் என்பதை விளக்கினார். எனவே கடந்த 6 அத்தியாயங்கள் ஜட உலகில் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகின்றன. ஓகேயா? இந்த பக்தி யோகா படிச்சதுல அது என்ன கேக்குது? தன்னை விடுவித்துக் கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகின்றன. மாயாவில் இருந்து நாம் விலகி இருப்பதற்கும் கிருஷ்ணருடனான நமது பற்றுதலுக்கும் ஞானம் உதவுகிறது.
எனவே பக்தி அடைவதற்கான வழிமுறையாக நாம் அறிவை பயன்படுத்தும் போது அது பக்தியின் ஒரு பகுதியாக மாறுகிறது. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கைனா பிரகிருதி, இயற்கை பிரகிருதி அனுபவிப்பவன் புருஷர், களம் கஷேத்திர, களத்தை அறிபவன் கஷேத்திரஞ, அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் ஞேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். என்னென்ன கேட்கிறார்? பிரகிருதி, புருஷ, கஷேத்திர, கஷேத்திரஞ, ஞானம், ஞேயம், 6 தெரிஞ்சுக்கணுங்க. புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் கஷேத்திரம் என்று அழைக்கப்படுது. இந்த உடலை அறிபவன் களத்தை அறிபவன் கஷேத்திரங்க என்று அழைக்கப்படுகிறான். அது வரைக்கும் தெரிஞ்சுக்கணும். பிரகிருதி அப்படின்னா பௌதிக இயற்கை, புருஷ அனுபவிப்பவர், கஷேத்திர உடல் சரீரம், கஷேத்திரங்க உடலின் பார்வையாளர், ஆத்மா பரமாத்மா, பரமாத்மா உடல் எல்லா உடல்களையும் அறிந்தவர், ஞானம் அறிவு, கஷேத்திரம் மற்றும் கஷேத்திரங்கத்தை புரிந்து கொள்ளுதான் ஞானம், ஞேயம் அறிவின் இலக்கு பரமாத்மா. போவர் இந்த 6 உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது 6 தெரிஞ்சாச்சு, இந்த சாப்டர் புரிஞ்சாச்சு உங்களுக்கு. ஜீவாத்மா மற்றும் பரமாத்மா இருவருமே கஷேத்திரங்கே அல்லது உடலை அறிந்தவர் என்றால் ஜீவாத்மாவிற்கும் இறைவனுக்கும் என்ன வித்தியாசம்? இது யாராவது நிச்சயமா சொல்லணும் எனக்கு. எஸ் கமலாஜி, இன்னைக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஜீவாத்மான்னா தன்னோட மாத்திரம்தான் புரிஞ்சுக்குப்ப. பரமாத்மாவுக்கு எல்லார பத்தியும் தெரியும் இருக்கு. தன்னை மாத்திரம் இல்ல, அவர் எல்லாரும் உடலையும் எல்லாரையும் பத்தியும் அறிஞ்சிருக்காரு. அதுதான் மெயின் டிஃபரன்ஸ், மெயின் வித்தியாசம். எல்லாரோட உடல்லையும் அவங்க இதயத்துல ஆத்மாவும் இருக்கிறார். அவங்க ஜீவாத்மா, ஆத்மா இல்லாட்ட ஜீவாத்மா இருக்கு. கூடவே அவங்களோட ஆத்மாவும் பரமாத்மாவும் எல்லாருடைய உயிர்வாழிகளிலும் இருக்கிறார். அந்த பரமாத்மாவானது எல்லா உயிர்வாழிகளிலும் இருந்து ஒவ்வொருத்தருடைய கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் எல்லாமும் அவருக்கு தெரியும். போன ஜென்மத்துல நம்ம என்னவா இருந்தோம், இப்ப இப்படி இருக்கோம், அடுத்த ஜென்மத்துல நம்ம என்னவா பிறக்க போறோம், எல்லாம் அவருக்கு தெரியும் கம்ப்ளீட்டா. அதுதான் பகவானுக்கும் நமக்கும் உள்ள முக்கியமான வேறுபாடு. நம்மளால அந்த மாதிரி இந்த ஜென்மத்துல இப்போ ஒரு ½ an hourக்கு முன்னாடி நம்ம எத்தனை மணிக்கு வந்துட்டோம், 5 o'clock வந்துட்டோமா, 4 o'clock வந்துட்டோமா, அதே நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியல இல்லையா? அதுதான் ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கிற மெயின் டிஃபரன்ஸ். அவரால் எல்லாமே ஞாபகம் வச்சுக்க முடியும். அர்ஜுனனை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறார்? அவர் எத்தனையோ சூரிய பகவான் விவஸ்வான் காலத்துலேருந்தே அர்ஜுனன் இருந்திருக்கான். ஸோ அவருக்கு எல்லாரையும் அர்ஜுனனை பத்தி கம்ப்ளீட்டா தெரியும் கிருஷ்ணனுக்கு. அதனால்தான் அர்ஜுனனை அவருக்கு செலக்ஷன் பண்ணி அர்ஜுனன் மூலியமா நமக்கு பகவத்கீதை நமக்கு கிடைச்சிது. அர்ஜுனன் கேள்வி மேல கேள்வி கேட்டு அவர் எதுக்கு கேள்வி எல்லாம் கேட்டு நமக்கெல்லாம் தெரியப்படுத்துறதுக்காக தான் கேட்டான் இல்லையா? அந்த மாதிரி அவருக்கு எல்லாமே தெரியுங்கிறதுக்கு தான் அவருக்கு சொல்ல வந்தேன். ஜீவாத்மா பரமாத்மா. Yes, 13.3 படிக்கும். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. अथ 13ोऽध्यायः क्षेत्रक्षेत्रज्ञ विभाग योगः. क्षेत्रज्ञं चापि मां विद्धि सर्वक्षेत्रेषु भारत. क्षेत्रक्षेत्रज्ञोर्ज्ञानं यत् ज्ञानं मतं मम. பரமக்குள்ள தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். உடலையும் அதை அறிபவனையும் புரிந்து கொள்வதுதான் ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. ஓகே, உடலே களம் என்று அறியப்படுவதாகவும் உடலே அறிபவன் களத்தை அறிபவன் என்றும் அறியப்படுவதாகவும் கிருஷ்ணர் கூறியுள்ளார். கற்றுள்ள ஆத்மாவின் செயல்களுக்கு களமாக விளங்குவது உடலே. ஜட வாழ்வினுள் பிணைக்கப்பட்டுள்ள ஆத்மா ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்த முயல்கிறான். ஜட இயற்கையின் ஆட்சி செய்வதற்கு உண்டான தனது தகுதிக்கு ஏற்றாற் போல அவன் செயலின் களத்தினை பெறுகிறான். குழந்தை பருவத்திலிருந்து முதுமை வரை தனது உடல் பற்பல மாற்றங்களை அடைகின்றது என்ற போதிலும் தான் மாறாமல் இருப்பதை யார் வேண்டுமானாலும் சிந்தித்து பார்க்கலாம். நம்ம சின்ன வயசுல இருந்து இருக்கோம். நம்ம முதல்ல இருக்கிறச்சு அந்த உடம்பா நம்ம கிட்ட இருக்கு. இப்போ எல்லாமே மாறி, மெட்டீரியல் வேர்ல்ட்ல எல்லாமே மாறி மாறிட்டு தான் நம்ம வந்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ எல்லாம் முதல்ல மில்க் டீத் இருக்கும், அப்புறமா பர்மனன்ட் டீத் வரும், அப்புறம் தலையில மயிர் கொஞ்சமா முளைக்கும், அப்புறமா கொஞ்சம் கூட வரும், அப்புறமா கொஞ்சம் வயசான காலத்துல எல்லாமே கொட்டி போகும். எல்லாமே இருக்கு இல்லையா? உடலும் சுருக்க முடியும், எல்லா சிஸ்டம்ஸ் எல்லாமும் ஒன்று ஒன்றா ஃபெயில் ஆகும், எல்லாமே நடந்துருக்கு இல்லையா?
இதெல்லாம் பௌதிக மாற்றங்கள். ஆனா ஆன்மான்னு ஒண்ணு கூட இருக்கு இல்லையா, ஆத்மான்னு இதயத்துல இருக்குன்னு சொல்றீங்க. அந்த ஆத்மா நீங்க பிறந்த அன்னைக்கு நமக்கு எப்படி இருந்ததோ அதே ஆத்மா தான் இன்னைக்கும் இருக்கு. அதாவது நம்ம சமயத்துல வி ஃபீல் யங்கா ஃபீல் பண்றோம் அப்படின்னாக்க ஆத்மா அந்த மாதிரி ஃபீல் பண்ணுது, உடம்புக்கு சொன்னத்தை கேட்காது. இதுதான். அது மாதிரி ஜட இயற்கை ஆட்சி செய்வதற்கு தனது உடல் பற்பல மாற்றங்களை அடைகிறது என்ற போதிலும் தான் மாறாமல் இருப்பதை யார் வேண்டுமானாலும் சிந்தித்து பார்க்கலாம். எனவே செயலின் களத்தை அறிபவரும் அந்த செயல்கள் நடைபெறும் களத்திற்கும் இடையே வேறுபாடு உண்டு. நான் மனிதன், நான் நாய், நான் பூனை என்று நாம் நினைக்கிறோம். இவை அனைத்தும் அறிபவனின் உடலை பற்றிய அடையாளங்கள். ஆனால் அறிபவனோ உடலில் இருந்து வேறுபட்டவன். சிந்தித்து பார்த்தால் நாம் உடலில் இருந்து வேறுபட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உடலுக்கும் ஆத்மாவுக்கும் இருக்கு, உடலுக்குள்ள ஆத்மா இருக்கு, ஆனா அந்த உடலுக்கும் நமக்கும் வேறுபாடுகள் உண்டு அப்படின்னு தெரியுது. செயலின் களம் ஒவ்வொன்றிலும், ஏதாவது ஒவ்வொரு உடலிலும் 2 ஆத்மாக்கள். செயலின் களம் ஒவ்வொன்றிலும், அதாவது ஒவ்வொரு உடலிலும் 2 ஆத்மாக்கள் உள்ளன, ஜீவாத்மா, பரமாத்மா. பரமபுருஷ பகவானான கிருஷ்ணனின் சுய விரிவங்கமே பரமாத்மா. எவன் ஒருவன் பகவத்கீதையை அடிப்படையாக வைத்து செயலின் களத்தை பற்றியும் அக்களத்தை அறிபவரை பற்றியும் நுண்ணியமாக அறிந்து கொள்கிறானோ அவன் ஞானத்தை அடைய முடியும். இந்த ஞானத்தை விளக்குவதில் மிக உயர்ந்த அதிகாரி கிருஷ்ணரே. இருப்பினும் சாரி, இருப்பினும் கற்றறிந்த பண்டிதர்கள் தரமான அதிகாரிகளும் முந்தைய அதிகாரிகளிடமிருந்து எப்போதும் பிரமாணம் வழங்குவது வழக்கம். சந்தோப்பி என்னும் சொல் பல்வேறு வேத இலக்கியங்களை குறிக்கிறது. உதாரணமாக யஜுர்வேதத்தின் பிரிவான தைத்திரிய உபனிஷத்தில் இயற்கை, ஜீவாத்மா, பரமபுருஷ பகவான் ஆகியவற்றை பற்றி விளக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் இப்ப புருஷம். செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. அன்னமய, பிராணமய, ஞானமய அண்ட் விஞ்ஞானமய, கடைசியில் தான் ஆனந்தமய வரும். ஓகே, அன்னமய அப்படின்னா உணவே பிரம்மம் என்கிற நிலை. இது வாழ்க்கை அறிகுறிகளின் அல்லது வடிவங்களே பிரம்மம் என்கிற நிலை. இது உணவே பிரம்மம், அன்னமய. பிராணமய, ஞானமயம்னா சிந்தனை, உணர்வு மற்றும் விருப்பமே பிரம்மம் என்கிற நிலை. விஞ்ஞானமயம்னா மனம், உயிர் அறிகுறிகள் ஜீவாத்மாவிலிருந்து வேறுபடுத்தப்பட்ட நிலை. ஆனந்தமயம்னா கிருஷ்ண உணர்வில் பேரின்பம் நிலை. அதை அடையிறது இங்கே இருந்து போறது. அன்னமயம், அன்னம்னா நம்ம சாப்பிட சாதம் இல்லையா, அதுதான் உணவே பிரதானம் பிரம்மம் என்கிற நிலை. அடுத்தது அன்னமய தான் உடல் தளம், பிராணமய புலன்கள் தளம், ஞானமய மனம் தளம், விஞ்ஞானமய அறிவுசார் தளம், ஆனந்தமய ஆன்மீக தளம். ஓகே, இது எவ்வளவு புரியுதோ அது புரிஞ்சுக்கோங்க, இது போக போக புரிஞ்சுக்கோங்க, அந்த நிறைய புரியும். ஆனால் அதை இந்த இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோ. அன்னமயம் இருக்கு இல்லையா, அன்னமயங்கிற உணவே பிரம்மம் என்கிறது. எஸ் மேம், 6 and 7 தெரியுங்க. எஸ் மாதாஜி. எஸ் மாதாஜி. महाभूतान्यहङ्कारो बुद्धिव्यक्तमेव एव च इन्द्रियाणि दशकं च पञ्चचेन्द्रिय गोचराः इच्छा देश सुखं दुःखं संघाचेतना धृतिः एतत् क्षेत्रं समासेन सविकारम् उदाहृतम्.
பஞ்ச பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம் 5 புலன்கள், புலன் பொருள்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய 5ம் பஞ்சபூதம் எனப்படுகிறது. அதன் பிறகு அகங்காரம், புத்தி, இயற்கையின் 3 குணங்களின் தோற்றமற்ற நிலை ஆகியவை உள்ளன. இவற்றை தொடர்ந்து கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல் என ஞானத்தை பெறுவதற்காக 5 புலன்கள் உள்ளன. பின்னர் குரல், கால்கள், கைகள், ஆசனவாய், பால் உறுப்பு என கர்மத்தை செய்வதற்கு 5 புலன்கள் உள்ளன. புலன்களுக்கு அப்பால் மனம் உள்ளது. உள்ளிருக்கக்கூடிய மனம் உள்ளிருக்கும் புலன் என்று கூறப்படுகிறது. எனவே மனம் உட்பட மொத்தம் 11 புலன்கள் உள்ளன. வாசனை, சுவை, உருவம், தொடு உணர்வு, ஒலி என 5 புலன் பொருள்கள் உள்ளன. இந்த 24 மூலகங்களும் இணைந்து செயல்களின் களம் என்று அறியப்படுகின்றன. ஸ்டார்டிங்ல எல்லாம் இங்கிலீஷ்ல சொன்னேன், இப்ப எல்லாம் தமிழ்ல சொல்லியிருக்கேன். ஓகே, இந்த 24 விஷயங்கள் பற்றி ஒருவன் ஆராய்ந்து அதை கற்றால் செயலின் களத்தை பற்றி நன்றாக புரிந்து கொள்ள முடியும். பிறகு விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம் முதலிய மாறுபாடுகள் உள்ளன. இவை ஸ்தூல உடலில் பஞ்சபூதங்களில் பிரதிநிதிகளாக உள்ளன. உணர்தலின் மூலமாகவும் திடமான நம்பிக்கையின் மூலமாகவும் உணரப்படும் உயிரின் அறிகுறிகள் சூட்சும உடலில், அதாவது மனம், புத்தி, அகங்காரம் அதன் தோற்றமாகும். செயல்களின் களம் இந்த சூட்சும மூலம் பொருட்களையும் உள்ளடக்கியதாகும். களம் என்பது ஜட பொருளே. ஓகே, ஸோ மொத்தம் 24 இதை இந்த 2 ஸ்லோகமும் சேர்த்து உங்களுக்கு அந்த 24 மூலகங்களை பற்றி நம்ம கம்ப்ளீட்டா அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இல்லை, அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புனருகர்ச்சி பொருள்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு இறப்பு, முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நிச்சயமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்காக தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கிறேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே. இதெல்லாம் ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான தத்துவ ஆய்வு. இதெல்லாம் ஞானம். இதெல்லாம் இருந்ததுனாக்க ஞானம் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். நான் ஞானமாக அறிவிக்கிறேன், இவற்றை தவிர மற்ற அனைத்தும் அறியாமையே. ஓகே, அதாவது அகிம்சை என்பது உடலை கொல்லாமல் இருப்பது அல்லது அழிக்காமல் இருப்பது என்ற பொருளில் பொதுவாக உபயோகப்படுத்துகிறோம் இல்லையா? அகிம்சைன்னா என்ன சொல்றோம்? ஒருத்தரை கொல்லப்படாது, அதுதான் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு தான் இதுன்னு சொல்றோம். ஆனால் உண்மையில் அகிம்சை என்பது பிறரை துன்பத்திற்கு உள்ளாக்காமல் இருப்பது என்று பொருள். மற்றவாழை துன்பப்படுத்தக்கூடாது என்று. அப்படின்னா என்ன? மற்றவாழை துன்பப்படுத்தக்கூடாதுன்னு நமக்கு வாயிலிருந்து நம்ம பேசுறோம், வார்த்தைகள் அவளை கண்ணார பின்னான்னு திட்டி அவளுக்கு ஊண்டிங்கா பேசி அதெல்லாம் பண்றோம். அதெல்லாம் பண்ணக்கூடாது. அது மாதிரி பண்றதுலாம் அது அஹிம்சை. எளிமை என்றால் என்ன? தமிழ்த்தனம் இன்றி தனது எதிரிக்கு கூட உண்மையை வெளிப்படுத்தும் அளவிற்கு நேர்மையானவராக இருக்க வேண்டும். எளிமைன்னா என்ன? வேற என்ன காட்டன் ட்ரெஸ் தான் போட்டு வேணாம் அப்படின்னு போட்டுருந்தா அது பேர் எளிமை மாத்திரம் இல்லை, அது எக்ஸ்டர்னல் அதுவும் இருக்கணும். இன்னொன்னு கபடத்தனம் இல்லாம இருக்கணும். மற்ற வாழ்க்கையில எல்லார்கிட்டையும் சூதுவாது இல்லாம எல்லாரும் ஒரு மனதாக ஒரே மாதிரி பார்க்கணும். நண்பர் எதிரி எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கறது தான் அது கபடத்தனம். கபடத்தனம் என்றால் எதிரிக்கு கூட உண்மையை வெளிப்படுத்த அளவுக்கு நேர்மையாக இருக்க வேண்டும் என்று பொருள். பொய் அகங்காரம் என்பது தன்னை இந்த உடலாக ஏற்றுக்கொள்வதை குறிக்கும். நான் இந்த உடலில் ஆன்மீக ஆத்மா என்பதை புரிந்து கொள்ளும் போது ஒருவன் உண்மையான அகங்காரத்தின் நிலைக்கு வருகிறான். அகங்காரம் எப்போதும் உள்ளது, பொய் அகங்காரம் மட்டுமே கண்டனம் செய்யப்படுகிறது. ஐ ஆம் த டூயர், நான் தான் எல்லாம் பண்றேன், எல்லாம் நான் தான் சொல்றோம் இல்லையா? அதுதான் இந்த இடத்துல சொல்றது.
களம் களத்தை அறிபவனை பற்றி பற்றி விளக்கி விட்டார். இப்போது ஞானத்தினால் அறியப்பட வேண்டியவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக விளக்குகிறார். ஆத்மா பரமாத்மாவை பற்றி அறிவினால் ஒருவன் வாழ்வில் அமிர்தத்தை சுவைக்க முடிகிறது. எப்படி முதல்ல 2 சேத்திரங்க படிச்சாச்சு. இப்ப ஞானத்தை 3வது பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு ஒவ்வொரு அதுக்கு என்னென்ன இதுங்கிறத பார்த்துட்டு ஒன்றன் பின் ஒன்றாக அதை பற்றி விளக்குறார். அறியப்பட வேண்டியவற்றை எல்லாத்தையும் ஆத்மா பரமாத்மாவை பற்றி அறிவினால் ஒருவன் வாழ்வில் அமிர்தத்தை ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு. ஆத்மாவுக்கு இதெல்லாம் பண்றது, பரமாத்மா இது பண்றது, இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா படிக்கிறது. அது படிக்க படிக்க என்ன ஆகுதுன்னா அமிர்தத்தை சாப்பிட்றதுக்கு உண்டான அந்த டேஸ்ட் கிடைக்கிறது. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகிறேன். அப்படின்னா என்ன? ஆத்மா சேத்திரங்க அதை பத்தி அறியப்படுறதுக்கு அறிஞ்சாக்க நல்லது, அறியறதுக்கு அமிர்தத்தை குடிப்பதற்கு ஈக்குவல்னு சொல்றார். அதே மாதிரி இந்த அமிர்தத்தை நீ சுவைப்பையோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. எஸ் மேம், 15 படிங்க. எஸ் மாதாஜி. सर्वेन्द्रिय गुणापासं सर्वेन्द्रिय विवर्जितं असक्तं सर्वभृच्छैव निर्गुणं गुणभोक्तृ च. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மா, ஆனால் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். ஓகே, அவர் எல்லா குணங்களுக்கும் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஆனா அவர் இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவர் தான் கண்ட்ரோல், அவரே எஜமானர். பகவானின் உயிர்வாழ்ச்சிடம் இருப்பதை போல ஜட புலன்கள் அவரிடம் இல்லை. பகவானின் புலன்கள் மூடப்படுவது இல்லை, அவை தெய்வீகமானது. எனவேதான் இதுல நிர்குணம் குணபோக்து அப்படின்னு நிர்குண என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஸ்லோகம் உங்களுக்கு மீனிங் கொடுத்துட்டுமா? ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்லோகம் இது. எல்லாரும் இந்த புஸ்தகத்தையும் யூஸ் பண்ணுங்க. பகவத்கீதை உண்மை உருவில் ஆஸ் இட் இஸ். இஸ்கான் மங்களூர்ல நாங்க போய் தான் ஃபாலோ பண்றோம். நிறைய பப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் வாங்காதீங்க. இதை நம்ம இஸ்கான்ல ஆர்டர் கொடுத்து இஸ்கான் மங்களூர்ல இதை வாங்கிக்கோங்க. இதுல சர்வேந்திரிய குணாபாசம், சர்வ எல்லாம், இந்திரிய புலன்கள், குணங்கள், ஆபாசம் நாம் மூல காரணம், சர்வ எல்லா இந்திரிய புலன்கள், விவர்ஜிதம் இல்லாமல், அசக்தம் பற்றின்றி, சர்வபிருத்தம் அனைவரையும் பராமரிப்பவர், மேலும் ஏவ நிச்சயமாக, நிர்குணம் ஜட குணங்கள் இன்றி, குணபோக்திரு குணங்களின் எஜமானர், மேலும். ஓகே, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இது எல்லாவற்றையும் அவர் காண முடியும். எல்லா உயிர்வாழ்களின் இதயத்திலும் அவர் வாழ்கிறார். நாம் கடந்த காலத்தில் செய்தவையாவே, தற்போது செய்பவையாவே, வருங்காலத்தில் நமக்காக காத்திருப்பவையாவே என்று எல்லாவற்றையும் அவர் அறிகிறார். இதுவும் பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. எல்லாவற்றையும் அவர் அறிகின்றார், ஆனால் யாரும் அவரை அறிவதில்லை. பகவானுக்கு நம்மை போன்ற கால்கள் இல்லை, ஆனாலும் அவர் விண்வெளி முழுதும் பயணம் செய்ய முடியும். ஏனெனில் அவரின் ஆன்மீக கால்கள் உள்ளன என்று கூறப்பட்டுள்ளது. வேறு விதமாக கூறினால் இறைவன் அருவமானவர் அல்ல. அவருக்கு கண்கள், கால்கள், கைகள் என எல்லாம் உண்டு. மேலும் அந்த பரமபுருஷரின் அம்சங்களே நாம் என்பதால் நமக்கு இவையெல்லாம் உண்டு. ஆனால் அவரது கரங்கள், கால்கள், கண்கள் மற்றும் புலன்கள் ஜட இயற்கையினால் களங்கமுற்றவை அல்ல. களங்கம் இல்லாததெல்லாம் அதெல்லாம் ஆன்மீக உலகில் அவருக்கு காலோட எல்லா இடமும் போறாருன்னா அது கால்கள் கிடையாது, ஆன்மீக கால்கள் கிடையாது அவருக்கு போறதுக்கு, எந்த இடமும் போறதுக்கு. ஓகேயா? ஸோ 13.15 ஸ்லோகம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 13.16 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி.
बहिरन्दश्च भूतानाम् अचरं चरम् एव च सूक्ष्मत्वात् तत् अविज्ञेयं दूरस्थं चान्दिके च तत्. பரமாத்மா எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவனே மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரும் அருகிலும் உள்ளார். ரொம்ப எல்லா இடத்துலையும் இருக்கார், பிரபஞ்சம் முழுவதும் நிறைஞ்சிருக்கார். இருந்தாலும் அவர் நம்ம பக்கத்திலையும் இருக்கார். அப்படின்னா என்ன, அவர் எல்லா இடமும் நிறைஞ்சிருக்க முடியும். அனைவரும் அருகிலும் உள்ளார். ஒவ்வொரு உயிர்வாழியின் உள்ளும் புறமும் பரமபுருஷரான நாராயணன் வசிப்பதாக வேத இலக்கியத்திலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். இறைவனின் பிரேமையை விருத்தி செய்து கொண்ட பக்தன் அவரை இடையராது காண இயலும் என்பது பிரம்மசக்தியில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பியூர் டிவோட்டிக்கு அவர் எப்போதுமே அவர் இருக்காருங்கிற அந்த ஃபீலிங் அவருக்கு நல்லாவே தெரியும். பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் முதலிய பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிலும் ஒளியின் மூலமாக இருப்பது பரமபுருஷ பகவானான பரமாத்மாவே. பகவானின் தேஜஸினால் ஆன்மீக உலகில் சூரியன் சந்திரனுக்கு அவசியம் இல்லை. ஆன்மீக உலகத்துக்கு போயிட்டோம்னா இப்ப சூரியன் இந்த ஜட உலகத்துக்கு தான் சூரியன் சந்திரன் எல்லாம் தேவை நமக்கு. ஏன் தேவை? பகலிருந்து ராத்திரி எல்லாம் பண்ணி பகல் டைம்ல ஒரே ஒரு சூரியன் தான் நமக்கு. இந்த ஒரு சூரியனோட ஒளியே நம்மளால பகல்ல பாதி நாளைக்கு தாங்க முடியாது. அது அது அந்த மாதிரி 1000 சூரியன்கள் உதிக்கிற அளவுக்கு கோலோக விருந்தாவன்ல அவர் வெளிச்சம் கொடுத்துன்னு அந்த இடத்துல இருந்துருக்காரு. அதான் அவ்வளவு பிரைட்டா இருக்கும். அவருக்கு இது அவசியம் இல்லை. இந்த மாதிரி சூரிய சந்திரன்லாம் அந்த மாதிரி வெளிச்சம் கொடுக்கணும். கரண்ட் மூலியமா, எலக்ட்ரிசிட்டி மூலியா, அது மூலியமா நமக்கு வெளிச்சம் வரணும் நைட்லாம். அந்த மாதிரி அவசியம் இல்லை. அங்க போனாக்க எல்லா இடமும் 24 ஹவர்ஸும் வெளிச்சம் இருக்கிற இடம் தான். ஓகே, ஸோ இந்த 2 பறவைகளையும் கவனிங்கள். வித்தியாசம் என்ன? 2 பறவை இருக்கு இல்லையா? இதை பத்தி ஏதாவது யாருக்காவது சொல்ல தெரியுமா? எஸ், யாராவது சொல்லுங்க. உஷா மாதாஜி சொல்றீங்களா? ட்ரை பண்றீங்களா? சுபாஷினி மாதாஜி யாராவது ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். இது என்ன, எதுக்காக இந்த 2 பேர்ட்ஸ் படம் போட்டிருக்கேன்? என்னமா? பகவான் காண்றார். சரி, இன்னொரு பறவையில ராட்சசன் மாதிரி ஏதோ காண்றது. இல்லம்மா, ஒண்ணு நம்மளோட ஆத்மா, ஒரு பறவை ஆத்மா. ஓகே, இன்னொரு பறவை பரமாத்மா. கீழே உட்கார்ந்துருக்கிறது ஆத்மா, மேல உட்கார்ந்துருக்க பறவை பரமாத்மா. இந்த ஆத்மாங்கிற பறவை என்ன பண்றது? இந்த பழத்தை கொத்தி கொத்தி தின்னுட்டு. ஓகே, அது தின்னுட்டு இருக்கச்சு. ஏன்னா அதுக்கு மேல உட்காந்து அந்த பறவை என்ன பண்றது? பரமாத்மா நம்ம பண்ற காரியத்தை பாக்குறது. அதாவது நமக்கு ஒத்துருமே இல்லை, நம்ம திருடலாம் அப்படின்னு திருடுறோம் இல்லையா? அதெல்லாம் திருடினா கூட ஒத்துரும் இல்லைன்னாலும் வீட்டுல பக்கத்துல நம்ம திருடினாக்க நம்மள யார் பாக்குறா? நம்ம கூடவே இருக்கிற பரமாத்மா பாக்குறாருங்கிறது நமக்கு ஞாபகமே இருக்காது. அது இப்ப பகவத்கீதை படிச்சதுனால உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கணும். அதனால தனியா இருந்தா கூட நமக்கு கூடவே பகவான் பரமாத்மா இருக்காருங்கிறதுக்கு நம்ம செய்கிற செயல்கள் ஒவ்வொன்றையும் அவர் கண்காணிக்கிறார் அப்படிங்கிறது இதுல இருக்குது. ஓகே, இந்த பிக்சர் பார்த்தேன்னாக்கா இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துக்குவோம். இதுதான் எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. ஓகே, எஸ் மாஸ்டர் 19 பண்ணுங்க. கமலாஜி. इति क्षेत्रं तथा ज्ञानं ज्ञेयं चोक्तं समासतः मद्भक्त एतत् विज्ञाय मद्भावो योपद्यते. அதே படம் தான் மறுபடியும் இங்கேயும் போட்டிருக்கேன். அதோட இதுக்கு சம்பந்தம் இருக்குங்கிறதுனால இந்த அதே படம் தான் இருக்கும். இவ்வாறாக செயல்களின் களம், அதாவது உடல், கஷேத்திர, அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், ஞேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். அவரை போய் அடையணும்னாக்க இது யாருக்கெல்லாம் புரியும்? அவருடைய பக்தர்களுக்கு தான். பக்தர்கள்னா டிவோட்டீஸ்க்கு தான் புரியும். ஏன்னா கஷேத்திரங்க, ஞானம், ஞேயம் எல்லாம் அப்படி புரிஞ்சுதே வந்ததுதான் அவளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நமக்கு பக்தியில நம்ம பட நமக்கு நல்ல டீட்டெயில்ஸ் எல்லாம் புரியும். ஞானம் என்பது பக்தி தொண்டை பக்குவமாக புரிந்து கொள்வது. ஆரம்ப நிலை பக்தர்கள் மட்டுமே பகவத்கீதையை புரிந்து கொண்டு விரும்பும் பலன்களை அடைய முடியும்.
கொள்வதே ஆரம்ப நிலை. எது? ஞானம் என்பது பக்தி தொண்டை பக்குவமாக புரிந்து கொள்வதன் ஆரம்ப நிலை. அதை யார் கண்டுபிடிச்சிக்க முடியும்? பக்தர்களால். அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு போறா இல்லையா பக்தர்கள். பக்தர்கள் மட்டுமே பகவத்கீதை புரிந்து கொண்டு விரும்பும் பலன்களை அடைய முடியும். அவளால் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். மற்ற யாராலையும் வெளியில எல்லாம் பக்தர் அல்லாதவர்களால புரிஞ்சு கொள்ள முடியாது. எஸ் 20 படிப்போம். எஸ் மாதாஜி. பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யநாதி உபாவ் அபி விகாராம் ச குணாம் சைவ வித்யே பிரகிருதி சம்பவான். ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவரது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி புரிதலே. ஜலமாகிய உடல் ஜட இயற்கையினால் ஆனது அப்படிங்கிறது தான் இதோட முக்கிய விசாரம். 20th ஸ்லோகத்துக்கு மீனிங். இயற்கையின் குணங்கள் ஜீவன்களின் குணங்கள். இயற்கையின் குணங்கள் என்னது? ஆரம்பமற்றது, தற்காலிக தோற்றம், மாறிக்கொண்டே இருக்கிறது, ஜீவனுக்கு தங்கும் இடம் அளிக்கிறது, ஜீவனை முக்குணங்களால் கட்டுப்படுத்துகிறது. இதெல்லாம் இயற்கையினோட குணங்கள். ஜீவன்களின் குணம். ஜீவன்கள் என்னது? ஆரம்பமற்றது, பௌதிக இயற்கை அனுபவிக்க நினைப்பதால் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். இந்த உலகில் பல்வேறு துன்பங்களுக்கும் இன்பங்களுக்கும் ஜீவாத்மாவை காரணம். இயற்கையின் 3 குணங்களை அனுபவித்து வாழ்க்கை முறைகளை பின்பற்றுகிறது. செயல் மற்றும் விருப்பத்தை பொறுத்து 84 லட்சம் உயிரின வகைகள் இருக்கின்றன. ஓஹோ. ஜீவன்களின் துன்பத்திற்கு மூல காரணம் என்ன? ஜட இயற்கையின் மிக ஆதிக்கம் செலுத்தும் ஆசையின் காரணமாக ஜீவாத்மா இந்த ஜட உலகிற்கு இறங்குகிறார். ஒருவரின் ஆசைகளின்படி இயற்கை ஒருவரை பல்வேறு உடல்களில் வைக்கிறது. சில குறிப்பிட்ட வகையான உடலில் வைக்கப்பட்டவுடன் அவர் ஜட இயற்கையின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறார். ஏனெனில் உடல் ஜட பொருளாக இருப்பதால் ஜட இயற்கையின் விதிகளின்படி செயல்படுகிறது. இதனால் அவர் தனது உடலால் பல்வேறு வகையான துன்பங்களை அனுபவிக்கிறார். பௌதிக உலகில் ஒவ்வொருவரும் இன்பங்களை பெறுவதற்கு பல்வேறு விதத்தில் கடுமையாக போராடுகிறார்கள். ஜீவன்களின் துன்பத்திற்கு மூல காரணம் அவர் பெற்றுள்ள ஜட உடல். ஓகே. சோ இதுல இருந்து யார் உண்மையான அனுபவிப்பாளர்? இந்த 20வது ஸ்லோகத்திலிருந்து 26வது ஸ்லோகம் வரைக்கும் அதுக்குதான் இந்த 3 பாயிண்ட்டுமே நோட் பண்ணிக்கணும். அதுல சோ பிரம்மசகித்தில் இதையும் படிங்க கமலாஜி. ஏகோபி असौ रसयुतं जगत् अण्डकोटिं यः शक्ति अस्ति जगत् अण्डशयायत् अन्त अण्डाधरस्थ परमाणुशयात्तरस्थं गोविन्दम् आदिपुरुषं तम् अहं भजामि. இது இந்த பிரம்ம சமிதா இது எல்லாருமே படிங்கோ. கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி. ஓகே. ஆதி பகவானான கோவிந்தனை வணங்குகிறேன். ஆற்றல் மற்றும் அதை வைத்திருப்பவருக்கு இடையே எந்த வேறுபாடும் இல்லாததால் அவர் வேறுபடுத்தப்படாத நபர். மில்லியன் கணக்கான உலகங்களை உருவாக்கும் அவரது பணியில் அவரது ஆற்றல் பிரிக்க முடியாததாக உள்ளது. அனைத்து பிரபஞ்சங்களும் அவரில் உள்ளன. மேலும் பிரபஞ்சம் முழுவதும் சிதறை கிடக்கும் ஒவ்வொரு அணுக்களிலும் ஒரே நேரத்தில் அவரது முழுமையில் அவன் இருக்கிறார். எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த உலகில் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. 22 படிக்கும். எஸ் மாதாஜி. புருஷ பிரகிருதிஸ்தோ ஹி புங்க்தே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குணசங்கோஸ்ய சத் அசத் யோனி ஜன்மஷு. இது என்ன சொல்றது? இந்த உலகத்துல நம்ம இன்ப துன்பங்களுக்கு நம்ம கஷ்டம் இதுக்கிறோம், சந்தோஷமா இருக்கோம், சமயத்துல நம்ம வருத்தத்துல இருக்கோம். அதுக்கெல்லாம் காரணம் யாரு? நம்மளே தான். உயிர் வாழி தான் காரணம். ஏன் காரணம்னு சொல்றாங்கன்னு இதுல பார்க்கலாம். இப்போ ஒண்ணுமில்ல முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு இவ்வாறாக ஜட இயற்கையின் உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இடங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். நம்ம ஏதாவது வாங்கணும்னு நினைச்சுக்கிறோம், ஆசைப்படுறோம், உடனே போய் அதை வாங்கிட்டு வந்துடுறோம்.
ஒரு ஃப்ரிட்ஜு, டிவி, ஃப்ரிட்ஜு, டிவி, சோஃபா செட்டு, டேபிள் எல்லாம் வேணுங்கிறதெல்லாம் வாங்கிக்கிறோம். அதை வாங்கினாக்க நமக்கு சந்தோஷம் வந்துடுது. அதில் எல்லாத்துக்கும் காரணம் யாரு? உயிர் வாழி தான் காரணம்னு சொல்றாரு. அதனால தான் உயிர் வாழி அதை வந்து அந்த மாதிரி வாங்க முடியும். அதை சப்போஸ் அதை வாங்க முடியல அப்படின்னா என்ன ஆகுது? வருத்தமாப்படுது. ஐயோ நம்மகிட்ட பணம் இருந்தால் அதெல்லாம் வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டு இருக்கோம். ஸோ இன்பம் துன்பம் ரெண்டுமே நம்ம தான் அனுபவிக்கிறோம். அதுக்கு காரணம் யாரு? உயிர் வழிகள் தான். அதனால தான் அது எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக நம்ம அவர் பகவத்கீதை இத்தனை நாளாக படித்து சாப்டர் சொல்லி கொடுத்த பாயிண்ட் எல்லாம் வச்சு ஃபாலோ பண்ணி ஐம்புலன்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணி அடக்கி நமக்கு எல்லாத்தையுமே சமநோக்கில் பார்த்துட்டு அப்படி வாழ்ந்தாக்க நம்ம ஆன்மீகத்துல முன்னேற முடியும். ஓகே, இவ்வாறு பல்வேறு இடங்களே அவர் நன்மை தீமைகளை சந்திக்கிறோம். உயிர் வாழ்கள் எவ்வாறு ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு மாற்றம் அடைகின்றன என்பதை அறிந்து கொள்ள இந்த ஸ்லோகம் மிகவும் முக்கியமானது. ஜட இயற்கையின் முக்குணங்களில் இருந்து உயர்வு பெற்று தெய்வீக நிலையில் நிலை பெற வேண்டும். இதுவே கிருஷ்ண உணர்வு எனப்படும். ஒருவன் கிருஷ்ண உணர்வில் நிலை பெறாதவரே ஒரு உடலில் இருந்து மறு உடலுக்கு மாறும்படி ஜடசக்தி அவரை பலப்படுத்தும். இந்த ஸ்லோகத்துக்கு உங்களுக்கு 13.22 ஒரு சின்ன ஒரு குட்டி கதை கொடுக்குது. ஒருத்தருக்கு வந்து மேரேஜ் டே வருது. ஒன்றுமேலே இந்த மாதாஜிஸ்லாம் இருக்காங்க இல்லையா, எத்தனை பேர் அவங்களுக்கெல்லாம் வந்து வெட்டிங் டேன்னு வருது. அப்போ அந்த சமயத்தில் நீங்கள் எல்லாம் நினச்சிருக்கீங்க, பக்கத்து வீட்டில் அவங்களுக்கு அந்த மாதிரி பட்டுப்புடவை வாங்கி கொடுத்தாங்க, அதுக்கு அவங்க கேட்ட மாதிரி வயிறு நெக்லஸ் கேட்டாங்க, அதையும் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டு நம்ம ஹஸ்பண்டும் நமக்கு அந்த மாதிரி வாங்கி தருவாங்க அப்படின்னு ரொம்ப ஆசையாக உட்காந்துருப்போம். அவன் ஹஸ்பண்ட் என்ன பண்ணி 8 மணிக்கு ஆஃபீஸை பார்க்க போயிடுறாரு. ஆஃபீஸ் போயிட்டு ஆஃபீஸில் வேலையெல்லாம் பண்ணிவிட்டு அவர் சாயங்காலம் வரத்துக்கு ஒரு 9 மணி 10 மணி ஆயிடுது. இவன் உட்காந்துருக்கா வீட்டு எல்லாத்தையும் கனவு கண்டிட்டு இப்படி வாங்கிட்டு வரப்போறாரு அப்படின்னு கூகுளில் பார்த்து இதை பண்ணின்னு வருவார். அப்படின்னு பார்த்தேன். அவர் வந்த உடனே சாயங்காலம் 6 மணிக்கு சினிமா போகணும் எல்லாம் பிளான் பண்ணி வச்சுன்னு உட்காந்துருக்கா. அவர் வரிசையே 10 அப்படியே ஊஞ்சி ஆஃபீஸ் வெளியில் அவருடைய பாஸ் அவருக்கு டைட்டாக வேலை கொடுத்தாச்சு. 10 மணிக்கு தான் வீட்டுக்கு வர்றாரு. அதனால அப்போ என்ன பண்ண முடியும்? ஏதாவது சாப்பிட இருந்தால் கூட அப்படின்னு கேட்குறாரு ஒய்ஃப்ட. அவளுக்கு கோபம்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா அவள் வந்து தன்னோட காமத்தை வளர்த்துனதான். இந்த காமத்தை நிவர்த்தி பண்ணலேன்னாக்க நம்ம படிச்சுன்னு வந்திருக்கோம். என்ன படிச்சிருக்கோம்? லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட்னு படிச்சிருக்கோம். அந்த லஸ்ட் எப்போ நிறைவேறலையோ உடனே என்ன ஆகுது? அவளுக்கு அது கோபமா மாறி போயிடுது. கணவனை கண்ணால பின்னாலும் திட்டுறா. அவர் எதுக்காக அங்க உட்கார்ந்து இருந்தாருங்கிறது அவர் வேணும்னு மறந்து போல. அவரோட ஆஃபீஸ் ஒர்க்ல அவர் மறந்து போயிட்டார் இல்லையா? அதை ஒரு பெரிய இதுவா இஷ்யூவா எடுத்து பெருசா மக்களை பண்ணியிருக்கா. அந்த மாதிரி இதெல்லாம் தான் ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுவே பல்வேறு இடங்களில் அவன் தன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். இந்த தீமையை சந்தோஷம். அதனால அன்னைக்கு அந்த திருமணம் 10 மணிக்கு மேலேயும் அவருக்கு சாப்பாடையும் ஒழுங்கா கொடுக்காத என்னமோ பண்ணிட்டு சண்டை போட்டுட்டு இருந்துடுறார். இதுல இருந்து யாரு நஷ்டம்? யாருக்கு? அவளுக்கு தான். அந்த லேடி அவ எதுக்காக அந்த மாதிரி ஆசையை வளர்த்துக்கணும்? அவசியமே இல்லையே. அந்த ஆசையை வரட்டும், வந்தாக்க போகலாம். ரெண்டுத்துக்கும் நம்ம மனசை சமமா நம்ம பக்குவப்படுத்தி வச்சுக்கணும். அதுதான் இந்த ஸ்லோகத்துல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அதனால எதுக்குமே நம்ம வந்து ஆசைப்பட்டாக்க கிடைச்சா ஓகே, கிடைக்கலையா அதுவும் ஓகே அப்படின்னு நம்ம அந்த மாதிரி மனசை நம்ம திடம் பண்ணி படிக்கணும். ஸோ வி ஹாவ் டு லீட் அ லைஃப் வித் அட்டாச்மெண்ட்ஸ் வித் டிட்டாச்மெண்ட்ஸ் அப்படின்னு தான் முதல்ல இருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன். தாமரையில நீர் போல வாழ கற்றுக்கணும். அப்படி எதுக்காக சொல்றோம்? அந்த மாதிரி வாழ்ந்துட்டாக்க நமக்கு தொந்தரவு இல்லை. நமக்கு அனாவசிய உடம்புல வியாதி வராது. நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம சுகமா இருந்துட்டு போகலாம் இல்லையா? மற்றவங்களுக்கு நம்மளால தொந்தரவு இல்லாமல் இருக்கும். எத்தனையோ விஷயங்கள் இருக்கு அதுல. அதனால நம்மளோட ஜட இயற்கையின் தொடர்பில் தான் எல்லாமே நடக்கிறது. இந்த காரணங்கள்லாம் எல்லாத்துக்கும் காரணம் யாரு? உயிர் வாழிகள் தான். ஸோ பரமாத்மா செய்யும் 2 விஷயங்கள் என்ன பண்றார் பரமாத்மா? என்ன பண்ணுவார் பரமாத்மா? அவர்கிட்ட நம்ம போய் அவரை இதாக்கினாக்க பக்தனாகி நம்ம ஒழுமையா இது பண்ண நண்பனாகி அவரோட பக்தனாகவும் ஆகிவிட்டாக்க நம்மளை எல்லாரையுமே காப்பாற்றி கொடுப்பார் இல்லையா? அது ஒரு பாயிண்ட். அவரோட எல்லாத்துக்கும் நமக்கு அனுமதி அவர் தான் வர்றாரு. அவரை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும் தான். இருப்பினும் இவ்வுலகில் மற்றொரு உரிமை இருக்க. அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவர், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா மற்றும் என்று அறியப்படுவரும் அவரே. எஸ் 13.23 படிங்க. எஸ் மாதாஜி. उपदृष्टानुमन्ता च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चाप्युक्तो देहेऽस्मिन् पुरुषः परः.
புரிஞ்சுதா? அதனால பரமாத்மாங்கிறது எல்லாரோட இதயத்திலும் இருக்கிறார். அவர் நம்மளை எல்லாம் காப்பாத்தி இருக்காருங்கிறது தெரிஞ்சுக்கணும். அவர் உட்காந்து நம்ம பண்ற ரைட்டு தப்பு நல்லது சரி தவறு எது பண்றோமோ அதுக்கெல்லாம் கூடவே இருந்து நம்மளை கவனிச்சிருக்கார். அவர் நமக்கு பூரண சுதந்திரம் கொடுத்திருக்கார். அதுதான் முக்கியமானது. நீ ரைட்டா பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா அப்புறமா அதுக்கு அவர் சுதந்திரத்துக்கு அர்த்தமே இல்லாம போயிடும் இல்லையா? அதனால அவர் நமக்கு இது பண்ணினா நல்லா இருக்கும். அர்ஜுனனுக்கு எப்படி அட்வைஸ் பண்றார்? நீ பண்ணு, நீ போர் புரிய, நான் ஒரு கல்வியா மாத்திரம் நீ இருந்து பண்ணிடு, நான் எல்லாரையும் நான் சாகடிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. சொல்லி கடைசியில தெரியும். முதல்ல என்ன சொன்னார்? அவர் ஒண்ணுமே வாய் திறக்கல. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல கிருஷ்ணர் ஒரு வார்த்தை பேசல. ஏன்னா அவன் அர்ஜுனன் என்னதான் சொல்றான் அப்படிங்கிறது அவரு ஒரு நல்ல டீச்சரா இருக்கிறவா அந்த மாதிரி தான் ஸ்டூடெண்ட் என்ன சொல்றாளோ அதை அப்படியே கேட்டுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் தான் அவளுக்கு பதில் கொடுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் சாப்டர் முழுக்க முழுக்க அர்ஜுனன் சொல்ற காரியத்துக்கெல்லாம் கேட்டுட்டு செகண்ட் சாப்டர் தான் அவனுக்கு ஆன்சர் கிடைக்கிறது இல்லையா? அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பகவான் அப்பதான் ஆன்சர் கொடுக்குறாரு. அந்த மாதிரி அவர் சொல்றச்சு அவர் எல்லாத்தையும் அவர் பார்த்துட்டு இது பண்ணு, நீ ஃபைட் பண்ணு, நீ பண்ணாம இருந்தேன்னா உன்னோட குல தர்ம தொழில், அதை பண்ணாம இருந்தேன்னா உனக்கு அது பாவம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் பாவம் எப்படி தர்மம், அது நல்லது இல்லை, அது பண்ணாம இருக்கிறது தப்பு அப்படின்னு அதையும் சொல்லி கொடுக்குறாரு. நீ பண்ணு இது பண்ணு அப்படின்னு ரெண்டு சரி தவறு ரெண்டுத்தையும் சொல்லி கொடுத்து பூரண சுதந்திரம் கொடுத்து நீ என்ன வேணுமோ படிப்பேன். அப்புறமா அவன் சொல்ல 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 எல்லாம் டீட்டெயில்ஸ்ல கேட்ட உடனே அவனுக்கு புரிஞ்சு போய் அவன் என்ன பண்ணான்? அர்ஜுனன் நான் போர் புரியுறேன், எனக்கு மயக்கம் தெரிஞ்சு விட்டது, எனக்கு நான் குழம்பி இருந்த நிலையிலேருந்து விடுவித்து வெளிப்படு வந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பண்ணிக்கலாம். ஓகே, அதனால நம்மள இதெல்லாம் பார்த்துருக்காரு. ஜீவாத்மாவுடன் எப்போதும் வீசிருக்கும் பரமாத்மா பரமபுருஷனின் பிரதிநிதி என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. பரமாத்மேதி சாப் யுக்தோ அப்படின்னு இல்லையா? பிரதிநிதி என்று இங்கு குறிப்பிடப்பட்டது. ஒரு சாதாரண உயிர் வாழி அல்ல ஜீவாத்மா. ஒரு குறிப்பிட்ட களத்தில் செயல்களை அனுபவிக்கிறான். ஆனால் பரமாத்மா எல்லைக்கு உட்பட்ட அனுபவிப்பாளராகவோ உடலின் செயல்களின் பங்கு கொண்டவராகவோ வீசியிருப்பது இல்லை. அவர் சாட்சாயிகாகவும் அனுபவிப்பாளராகவும் வீற்றுள்ளார். அவர் நமக்கு ஒரு சாட்சியாகவும் இருக்கார், அனுபவிப்பாளரும் ஆகவும் வீற்றிருக்கிறார். உயிர் வாழி குணங்கள் உண்டான இவற்றின் உறவு ஆகிய ஜட இயற்கையை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகிறான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிரிவு எடுக்கப் போவதில்லை. ஜட இயற்கை, பரமாத்மா, ஜீவாத்மா மற்றும் இவர்களுக்கு இடையிலான தொடர்பு ஆகியவற்றை பற்றி ஒரு தெளிவாக புரிந்து கொண்டால் முக்தி அடைவதற்கு தகுதி பெற முடியும். அதெல்லாம் விவரமா தெரிஞ்சாச்சுனாக்க முக்தி அடைவதற்கு இதுக்கு மறுபடியும் அவர் திரும்பி பிறக்க மாட்டேன், திரும்ப பிறக்க வேண்டாம், அவர் பார்த்துப்பார். மறுபிறப்பு கிடையாதுங்கிறது தெரியாது. பிறவி இருக்க போவதில் நேர கோலோகம் அவன் போலாம். தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காணுகிறார்கள். கடவுள் இருக்காருன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அது நமக்கே ஃபீல் பண்ண முடியும். அதை தியானம் பண்றச்சே அதை ஃபீல் பண்ண முடியும். ஞானத்தை வளர்த்துக்கிற அப்போ நிறைய படிச்சு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் வேதங்கள்லாம், அப்போ பண்றாலே அவளுக்கு அதை ஃபீல் பண்ண முடியும். பலனை எதிர்பாராது செயல்பட, எனக்கு இதுக்கு என்ன ரிசல்ட் வரணும் அப்படின்னு பகவானுக்கு பூஜை பண்ணி எல்லாம் பண்றோம் இல்லையா? அப்ப நம்ம எதுவுமே பண்ணாம பண்ணா அவளால ஃபீல் பண்ண முடியும். இந்த மாதிரி ஆளு 2-3 பேரால ஃபீல் பண்ண முடியும். பரமபுருஷ பகவானின் பக்தர்கள் மட்டுமே ஆன்மீக அறிவிற்கு தகுதியுடையவர்கள். சாங்கிய தத்துவவாதிகள் இந்த ஜட உலகினை 24 மூலக்கூறுகளாக ஆராய்கிறார்கள். மேலும் ஜீவாத்மாவினை 25வது விஷயமாக வைக்கிறார்கள். பௌதிக மூலக்கூறுகளுக்கு அப்பாற்பட்ட தனிப்பட்ட ஆத்மாவின் இயற்கையை அவர்களால் புரிந்து கொள்ள இயலும் போது தனிப்பட்ட ஆத்மாவிற்கும் அப்பால் பரமபுருஷ பகவான் இருக்கிறார் என்பதையும் அவர்களால் புரிந்து கொள்ள இயலும். வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகிறார்கள். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்கள் இயல்பின் காரணத்தால் அவரிடம் பிறப்பின் வழியினை கடந்து செல்கிறார்கள். சில பேருக்கு சொந்தமாவே ஆன்மீகத்துல நாட்டம் விட்டு போவார். சில பேர் இப்போ ஒண்ணு இல்லை, இப்ப நம்ம எல்லாம் பகவத்கீதை நமக்குலாம் ஆன்மீகத்துல அவ்வளவு நமக்கு இருக்கு, நாட்டம் இல்லாம இல்லை, நாட்டம் இருக்கும், இருந்தாலும் நமக்கு இவ்வளவு தெரிஞ்சுக்கணும். இப்ப பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
இதை படிக்க ஆரம்பிச்சது என்ன அது, ஓஹோ கிருஷ்ணர் இருக்கார், இப்படி இருக்கார், நல்லது அப்படின்னு நம்மளோட ஆன்மீக அறிவை வளர்த்துக்கிறோம் இல்லையா. அதை பத்தி கடவுளை பத்தி கேட்டுட்டு அதை அதுல இருந்து இன்னும் ஜாஸ்தியாவே வழிபட ஆரம்பிச்சோம். அது அதிகாரிகளிடம் கேட்பதற்கான தங்கள் இயல்பின் காரணத்தால் அது யார் மூலியமா கேட்கணும், படித்தறிந்த நமக்குன்னு ஒரு குருவை வச்சுக்கணும். அந்த குருவை வச்சுட்டு அவர் மூலியமா குரு அந்த பரம்பரையிலேருந்து வர அவர் மூலியமா தான் கற்றுக்கணும். அந்த இயல்பின் காரணத்தால் அவர்கள் அந்த மாதிரி கற்றுக்கிறவாளும் பரப்பிறப்புக்கு வர வேண்டாம். நம்ம பகவத்கீதை படிக்க வந்த அன்னைக்கே நான் சொல்லியாச்சு, நம்மளோட பழைய பாவங்கள்லாம் இந்த ஜென்மத்தில் பண்ண பழைய பாவங்கள்லாம் கழிஞ்சு போச்சு, இனிமேல் புதுசாக பண்ணாமல் இருக்கணும், இனிமேலேருந்து நம்ம நல்லதாக பகவத்கீதை படித்து ஆன்மீகத்தில் முன்னேறணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதுதான் இங்கே மறுபடியும் அதே பாயிண்ட் தான் வருது. இந்த ஸ்லோகம் குறிப்பாக நவீன 26வது ஸ்லோகம் எதுக்குன்னா, நவீன சமுதாயத்திற்கு மிகவும் ஏற்றதாகும். ஆன்மீக விஷயங்களை பற்றி கல்வி எங்கும் இல்லை, அதுக்குன்னு தனியா ஒரு கல்வியை சொல்லித்தறதுக்கு ஒன்றும் இல்லை. சாதாரண மனிதனின் நல்ல ஆத்மாவாக இருந்தால் செவியுறுதல் என்னும் வழிமுறை மூலம் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு அவனுக்கு உள்ளது. செவியுறுதல் முறை மிகவும் முக்கியமானதாகும். முக்கியமாக சைத்தன்ய பகவான் உபதேசித்தபடி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை என்னும் தெய்வீக சப்தத்தை கேட்க வேண்டும். செவியுறுதல் என்னும் வழிமுறை பலமாக பரிந்துரைக்கப்படுகிறது. சைத்தன்ய மகாபிரபு சொன்ன மாதிரி செவியுறுதல், நம்ம சொல்லாட்டாலும் யாராவது அந்த ஒரு இதை போடுங்க, ரெக்கார்டு இது போட்டு நம்மளும் கூடவே சொல்லணும். அந்த மாதிரி காலுக்கு விழுந்தாலே நல்லது. செவியுறுதல் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். பகவத்கீதை கிளாஸை கேட்குறது இதெல்லாம் கேட்டாலே அவ்வளோ புண்ணியங்கள் சொல்றா. பாகவதம் கிளாஸ் போய் கேளுங்கோ. 8 மணிக்கு இங்கிலீஷ்ல சொல்லி தர்றார். இப்போ 6:30க்கு இப்போ ஹாலிடேஸ்க்கு அப்புறமா போங்கும். 7 o'clock வாக்கில் ஹிந்திலையும் சொல்லிட்டுறேன். எல்லா லாங்குவேஜஸ்லையும் நடக்கிறது இது. பக்தர்களின் தலைவனே, அசைவனே அசையாதவே என இதையெல்லாம் நீ காண்கிறாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் கடத்தி அனுபவமும் இருந்த கல்வியாகும். அதாவது ஜட இயற்கையும் உயிர் வாழியும் பிரபஞ்சம் படைப்பதற்கு முன்பிலிருந்தே இருக்கின்றன. அவை எல்லாம் உயிர் வாழியும் ஜட இயற்கையும் கலந்த கலவையாகும். என்னவெல்லாம் படைக்கப்படுகின்றனவோ அவையெல்லாம் உயிர் வாழியும் ஜட இயற்கையும் கலந்த கலவையாகும். மரங்கள், மலைகள், குன்றுகள், அசையாத தோற்றங்கள் உள்ளன. அசையும் தோற்றங்களும் பல உள்ளன. உயர் இயற்கையான உயிர் வாழியின் தொடர்பின்றி எதுவும் வளர இயலாது. ஜட இயற்கையின் உயர்ந்த இயற்கை வைக்கப்படுகிறது. ஜட இயற்கையில் உயர்ந்த இயற்கை வைக்கப்படுகிறது. So 28 படிங்க. मास्टरजी, समं सर्वेषु भूतेषु तिष्ठन्तं परमेश्वरं अस्विनश्यन्तं य पश्यति स पश्यति. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவையும் காண்பவனும் எவன் காண்றதுன்னா ஃபீல் பண்றானோ, அழியக்கூடிய உடலில் உள்ள இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவனாவான். எவன் உண்மையில காண்பவனாவான்? நம்ம உடம்புல ஜீவாத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்கு அப்படிங்கிறது அதை காண்பவனும், அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவது இல்லை. உடல் டெம்பரரி, அழியும். அது அழியாதது, பர்மனன்ட். ஆத்மா அழியாது, அழிவு கிடையாது ஆத்மாவுக்கு. ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை. அது ரெண்டுத்தையும் எவன் புரிஞ்சு கொள்றானோ அவன் தான் உண்மையில் காண்பவன் ஆவான். நல்ல சங்கத்தின் மூலம் உடலின் உரிமையாளன் ஜீவாத்மா, உரிமையாளனான உடலின் உரிமையாளனான ஜீவாத்மாவின் நண்பன் ஆகிய மூன்றினையும் முறையாக காணக்கூடியவன் உண்மையில் ஞானத்தில் உள்ளான். காண்பவனாவனா ஞானத்தில் உள்ளான். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாழிலும் சமமாக வைத்திருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வது இல்லை. இவ்வாறு அவன் தெய்வீக நிலைக்கு அணுகுகிறான். இந்த பிக்சர்ல பார்த்தேன் இல்லையா, இந்த பிக்சர்ல பார்த்தேன்னா உட்காந்துருக்கான், இங்க நடுவில் உட்காந்துருக்காரு. அவர் எல்லாத்தையும் அவரால் உண்மையில் காண முடிகிறது. அவர் ஞானத்துக்கு வந்துட்டார். எப்படின்னா மேல பரமாத்மாவையும் அவர் பார்க்கிறார், இங்க இருக்கிற அத்தனை உயிர் வாழ்களிலையும் பார்த்தா எல்லாத்துலயும் பரமாத்மா இருக்காருங்கிறது அவர் எல்லாத்தையும் சமநிலையில பார்க்க ஆரம்பிச்சார். அதனால்தான் ஓகே. அதனால அவன் தெய்வீக இலக்கை அணுகிறான் அப்படின்னு. எவன் ஒருவன் ஜட இருக்கினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது
என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கிறானோ அவனே உண்மையில் காண்கின்றான். உடல் பரமாத்மாவின் மேற்பார்வையில் கீழ் ஜட இருக்கினால் தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் உடல் சம்பந்தமாக அல்ல, ஆசைகளின் காரணத்தினால் ஒருவன் துன்புறுவதற்கான சூழ்நிலைகளிலோ இன்புறுவதற்கான சூழ்நிலையிலோ வைக்கப்படுகிறான். இத்தகைய பார்வையுடையவன் உண்மையில் காண்பவனாகிறான். ஆத்மா எதை செய்வதோ அதை பந்தப்படுவது இல்லை. ஆத்மா எதை செய்வதோ எதையும் செய்வதோ பந்தப்படுவதோ இல்லை. ஆத்மா how do you explain this statement? Self does nothing. ஆத்மா இருக்கே வழிய உடல் தான் எல்லாத்தையும் பண்றது. அந்த உடலை பண்ண வைக்கிறதுக்கு தான் அந்த ஆத்மா பண்ணி கொடுத்துருக்கு. அதுக்கு ஃபீலிங்ஸ் தான் அது உடலை விட்டு போகும்போது ஆத்மா ஃபீலிங்ஸ் எடுத்துன்னு போகும்னு படிச்சிருக்கோம் இல்லையா? ஆத்மா அது என்ன செய்யறதோ அது உடல் செய்கிற காரியத்துக்கு எதுக்கோ அதோட சேர்ந்துக்காது. அது அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருக்கும், சரி அது பண்றது அப்படின்ட்டு. அந்த ஆனா உடலோட நம்ம உடலுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அது நம்மளோடது ஆத்மா. எப்படி மிக்சர்ல எப்படி ஒரு மிக்சர்னா என்ன, ஓமப்பொடி இருக்கும், காரா பூந்தி இருக்கும், எல்லாம் இருக்கும். அந்த காரா பூந்தியை நம்ம ஒன்னொன்னா வேணுங்கிறத எடுத்துடுறோம். அந்த மாதிரி உடலும் ஆத்மாவும் பிரியறதுக்கு அது உள்ளுக்குள்ள இருக்கிறதெல்லாம் முடிஞ்ச உடனே பிரிஞ்சு போயிடும். ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுவதோ இல்லை. ஓகே, எஸ்மா 33 படிக்கும். Yes, Mataji. Yata sarvagatam saumshmyat akasham nopalipyate sarvatra avastito dehe tatatma nopalipyate. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. நான் சொன்ன மாதிரி தான் உடம்புக்குள்ள இருக்கு, ஆனா உடலுக்கும் அதுவும் சேர்ந்து ஒரு இதாகாது, ரெண்டுமா மிக்ஸ் ஆகாது, உடலுக்குள்ள இருக்கும், அவ்வளவுதான். ஓகே, தனது ஆகாயம் எப்படி அந்த காத்தோட இயற்கையின் நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனோடலையும் கலக்காக ஆகாயம் தனியா தானே இருக்கு. ஏதாவது இங்க எதோடையாவது சேர்ந்துக்கிறதா சேராது. அது மாதிரி பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமர்ந்திருந்தாலும் உடலினுள் கலப்பதில்லை. நீர் மண் மலம் மற்றும் என்னவெல்லாம் இருக்கின்றதோ எல்லாவற்றிலும் காற்று புகுகிறது. இதெல்லாம் காற்று இருக்கு, இருப்பினும் அது எதனுடனும் கலப்பதில்லை. அது போலவே உயிர் வாழி பல்வேறு விதமான உடல்களில் அமைந்திருந்தாலும் தனது நுண்ணிய தன்மையினால் அவற்றிலிருந்து தனித்து விளங்குகிறான். ஓகே, உடலும் ஆத்மாவும் ஒரே இடத்துல இருந்தாலும் நம்ம இதயத்துல இருந்தாலும் அது உடலோட கலக்கிறது இல்லை அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். 34 படிங்க. Yes, Mataji. Yata prakashayat ekah krishnam lokam imam ravihi kshetram kshetri tata krishnam prakashayati bharata. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதும் பிரகாசமாக்குவதை போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகிறது. ஒரு சூரியன் உலகத்தையே நமக்கு பிரபஞ்சம் முழுசுக்கும் பிரகாசம் பண்ணுது. அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற ஆத்மா இருக்கிறதுனால தான் அதனோட உணர்வினால நம்ம எப்படி உயிரோட இருக்கோம் அப்படின்னு அந்த லைவா இருக்கும்னு சொல்றோம் இல்லையா, பிரகாசப்படுத்துகிறது. பகவத்கீதை சூரியனும் சூரிய கதிர்களும் உதாரணமாக கொடுக்கப்பட்டுள்ளது. சூரியன் அகிலம் முழுவதையும் பிரகாசப்படுத்துவதை போல ஆன்மீக ஆத்மா உடலின் இதயத்தில் அமைந்திருந்தாலும் உணர்வின் மூலம் உடல் முழுவதும் பிரகாசப்படுத்துகிறது. உணர்வானது ஆத்மா இருப்பதற்கு சாட்சியாக உள்ளது. உணர்வு, ஃபீலிங்ஸ் தான் நம்ம இப்ப நம்ம பேசிட்டு இதெல்லாம் பண்றோம். அதெல்லாம் காரணம் என்ன, ஆத்மா நம்ம இதயத்துல இருக்குன்னு. இந்த ஆத்மா உடலை விட்டு போயிடுச்சுன்னா என்ன ஆகும், இது டெட் பாடின்னு சொல்லிடும். அது உயிர் வாழின்னு சொல்ல மாட்டோம் இல்லையா. அதனால இந்த உடலுக்குள்ள ஆத்மா இருக்கு, ஆனா ரெண்டும் ஒன்றரை கலந்து இருக்கிறதுல. ஆனா நம்ம பண்ற காரியங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம அது இருக்குங்கிறது எப்படி ஃபீல் பண்ண, ஃபீலிங்ல தான் நமக்கு தெரியும். ஓகேயா. எஸ் 35 படிங்க. எஸ் மாதாஜி. க்ஷேத்ரயோர் ஏவம் அந்தரம் ஞான சக்ஷுஷா பூத பிரகிருதி மோக்ஷம் ச ஏ விதுர்யாந்தி தே பரம். உடலுக்கும் உடலின் உரிமையாளருக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து
ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றார்கள். உடலின் உரிமையாளன் பரமாத்மா. இதை அதுக்குள்ள உள்ள வேறுபாட்டை ஒருத்தர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த அத்தியாயத்தின் விளக்கம். இதுவே முக்திக்கான வழி. உடலின் உரிமையாளன் பரமாத்மா ஆகியவற்றை இடையிலான வேறுபாட்டை அதுக்கும் வித்தியாசத்தை எவன் புரிஞ்சு கொள்றானோ அது புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே இந்த அத்தியாயத்தின் விளக்கம். இதுவே முக்திக்கான வழி. முக்திக்கு வேணும்னாக்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். உடல் இருக்கணும் தெரியணும், உடலின் உரிமையாளர் யாருங்கிறத, அது ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாட்டை ஞானக்கண்களை வச்சு கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. அர்ஜுனன் 6 கேள்விகள் கேட்கலாம். கஷேத்திரங்க ஞானத்தின் விளக்கம் முடிச்சு சொல்லிட்டார். அறிவை பெறுவதற்கான செயல்முறை, நேயம்னா என்ன, அறிவின் பொருள், பிரகிருதி, புருஷா மற்றும் ஒன்றியம், அறிவின் பார்வை. 35 ஸ்லோகம் மொத்தம் இருக்கு. இதோட சாப்டர் முடியுது. நான் உங்களுக்கு ஒரு கஜேந்திர மோட்சம் அப்படின்னு ஒரு கதை சொல்லிடுறேன். இதோட ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள கதைகள் விஷ்ணு பகவானிடம் சரணடைந்தவர்களை அவர் எப்படி காப்பாற்றுகிறார் என்பது தெளிவுபடுத்துகிறது. கஜேந்திரன் என்ற யானைகளின் தலைவன் தனது கூட்டத்தோடு திரிகூடமலையில் வாழ்ந்து வந்தான். அவன் மிக பலசாலி. அவன் தன்னுடைய பலம் பற்றி மிக பெருமையுடன் இருந்து வந்தான். ஒரு நாள் கஜேந்திரன் தன்னுடைய கூட்டத்தோடு பெரிய குளத்திற்கு சென்று தண்ணீரில் இறங்கி தன் தும்பிக்கையால் தண்ணீரை பீச்சி அடித்து விளையாடி கொண்டிருந்தது. ஏனெனில் அது வெய்யற் காலம். அப்போது ஒரு முதலை கஜேந்திரனின் கால்களை பிடித்தது. கஜேந்திரனுக்கு அது மிகுந்த வலியை கொடுத்தது. யானை தன் கால்களை விடுவிக்க முயற்சி செய்தது. ஆனால் அது முடியவில்லை. கஜேந்திரன் தன்னை விடுவிக்க முயன்றான். ஆனால் முதலை தனது பற்களால் ஆழமாக கஜேந்திரனை கடிச்சு காயப்படுத்தது. இந்த நிலையில் கஜேந்திரன் தன்னை காப்பாற்றி கொள்ள பகவான் கிருஷ்ணனிடம் சரணமடைய தீர்மானித்தான். கடவுள் விஷ்ணுவின் நாமத்தை பாடலாக பாட ஆரம்பித்தான். அதுக்கு பேர் தான் கஜேந்திர ஸ்துதி என்று பெயர். யாருக்காவது தெரிஞ்சதுன்னா அது நாளைக்கு கிளாஸ்ல சொல்லுங்க. அது கஜேந்திரன், அது பேர் தான் கஜேந்திர ஸ்துதி என்று பெயர். பகவான் உடனே முதலே இருந்த இடத்திற்கு வந்தார். கஜேந்திரன் கடவுளிடம் மண்டியிட்டு நன்றியுடன் பகவான் விஷ்ணுவை பார்த்தான். கடவுள் கஜேந்திரனுக்கு மோட்சத்தை அளித்தார். கஜேந்திரன் பூர்வ ஜென்மத்தில் இந்திரியம்னா என்ற அரசனாக இருந்தான். அவன் விஷ்ணுவின் சிறந்த பக்தன். அகஸ்திய முனிவர் அரசன் தன்னை மதிக்காததால் அடுத்த ஜென்மத்தில் நீ ஒரு யானையாக பிறக்க கடவுள் என்று சபித்திருந்தார். முதலையும் தன்னுடைய முந்தைய பிறவியில் கூஹு என்ற அரசனாக இருந்தது. அரசனும் தேவானா என்ற முனிவரும் குளத்தில் சூரிய பகவானிடம் பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது அரசன் முனிவரின் கால்களை இழுத்து விட்டான். அதனால் அவரை முனிவர் சபித்திருந்தார். அரசர் அவரிடம் மன்னிப்பு கேட்டார். அரசர் தான் செய்த தவற்றிற்காக வருத்தப்பட்டார். முனிவர் சிறிது சாந்தமடைந்து, நீ அடுத்த ஜென்மத்தில் பகவான் விஷ்ணுவின் கருணையினால் முக்தி அடைவாய் என்று தெரிவித்தார். இந்த கஜேந்திர மோட்சம் கதை அகங்காரத்தாலும் கர்வத்தாலும் ஏற்பட்டது. அகங்காரம்னா என்ன? ஈகோ. கர்வம்னா பிரைடு. நாமும் இந்த வாழ்க்கையில் அகங்காரத்தையும் கர்வத்தையும் கையாள முயல்வது தவறு. கடவுளின் திருப்பாதங்களில் சரணடைவதே சிறந்த வழி அப்படின்னு இந்த சாப்டர்ல இந்த கஜேந்திர மோட்சம் கதையை நம்ம சொல்றேன். ஸோ வாஞ்சா கல்பதரூபசேச்ச கிருபா சிந்துபியோ வச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவிபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ஹரே. ஹரே. அப்புறம் ஒரே நிமிஷம் இருக்கும். இதுல நான் இன்னொன்று உங்களுக்கு காமிக்கணும். இல்லை இன்னைக்கு இன்னொரு லிங்க் காமிக்க சொல்லியிருக்காங்க. ஒரே நிமிஷம். இது ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டேட். இது படம் லேண்ட் ஆஃப் டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன். இதுதான் இவ்வளோ பெரிய லேண்டு நமக்கு நம்ம இஸ்கான் டெம்பிள் கட்டுறதுக்கு லேண்டு கிடச்சிருக்கு. அதில் டெம்பிள் பிரசிடென்ட் அண்ட் டிவோட்டீஸ் ஆல் அந்த அந்த லேண்டில் நின்று கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் நின்று அவர் ஹரே கிருஷ்ணா சொல்கிறார். நியூ டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்ததுக்கு அது எப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குன்னு பார்க்கலாமா? அதையும் நியூ டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்
எப்படி பெருசாக்குறது? பெருசாக்குது. ஓகே, அதுல வந்து இப்போ இந்த படத்தை பார்த்தேன்னாக்கா உங்களுக்கு தெரியும். அதுல வந்து பிரம்மச்சாரி ஆசிரமத்தை கட்டி முடிச்சுட்டா. பாக்கி எல்லாம் நடந்திருக்கு. ஆசிரம், டெம்பிள் பேஸ்மெண்ட், கெஸ்ட் ஹவுஸ், இது மூணுத்துக்கும் இப்போ பேஸ்மெண்ட் இது போட்டாச்சு, ஃபவுண்டேஷன் போட்டாச்சு. அதான் கொஞ்சம் டெம்பிள் ப்ராஜெக்ட் குள்ள இல்லை, அது வரப்போகுது. டெம்பிள் இந்த மாதிரி வரப்போகுது. No more about temple new link, new temple பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணுன்னு போட்டுருக்கு. பார்க்கலாமா? क्या आप जिम जाने से स्लिम और फिट रह सकते हैं? नहीं दोस्तों, फूड एडिक्शन से छुटकारा प्राप्त करना होगा। भरपेट खाया है, मन पसंद का। राम नाम हरे हरे कृष्णा हरे कृष्णा हरे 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 राम हरे राम राम नाम हरे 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 कृष्णा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम राम नाम हरे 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 कृष्णा हरे कृष्णा हरे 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 राम हरे राम राम नाम हरे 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 कृष्णा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम ஸோ அது வந்து இந்த டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி இருக்குது, இந்த மாதிரி நடந்திருக்கு. நம்மளால ஆனது நமக்கு என்னென்ன முடியுமோ, சின்னதாக ஒரு பிரிக்குக்கு இல்லைன்னா ஒரு 5 பிரிக்குக்கு இல்லைன்னா ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட் இதுக்கு ஃப்ளோரிங் பண்ணுறதுக்கு ஏதாவது நம்மளால ஆனது நம்ம டொனேஷன் கொடுக்கலாம். ஆஃபர் மந்த்லி சேவா, மாதத்துக்கு இத்தனை செலவெல்லாம் இருக்குது. 500 ரூபாய் மத்திய சுதாமா சேவாங்கிறது, பூர்வ சுதாமா சேவாங்க 1001. இந்த மாதிரி மாதம் அந்த மாதிரி கட்டுறதுலையும் கட்டலாம் நமக்கு. ஓகே, ஆஃபர் யுவர் சேவா எல்லாத்துக்குமே 1 டைம் சேவா, மந்த்லி சேவா, அன்னதான சேவா, ஸ்பான்சர் ஃபார் பிரிக்கு, ஸ்பான்சர் ஃபார் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், இஸ்கான் இன்டர்நேஷனல் லைஃப் மெம்பர்ஷிப் நேற்றுக்கே சொல்லிட்டேன் உங்களுக்கு அதை. அப்புறம் வந்து தர்மகர்த்தா சேவா, தர்மாதிகாரி சேவா, முக்கிய தர்மாதிகாரி சேவா, அது ஒன்று இருக்கு லாஸ்ட்ல ஃபைனலாக. எது உங்களுக்கு சௌரியமோ அந்த மாதிரி பண்ணுங்க. இதெல்லாம் வந்து டேக்ஸ்ல இருந்து பெனிஃபிட்டட். ஆஃபர் டொனேஷன் ஃபார் நியூ டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன். இந்த உங்களுக்கு அந்த இதெல்லாம் எதில் பேமெண்ட் பண்ணணுங்கிறதுலாம் டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப்பில் போடுறோம், அதை பார்த்துட்டு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, NRI டிவோட்டிஸ்லாம் namdas@gmail.com அதில் வந்து அவரை கான்டாக்ட் பண்ணல, அவருக்கு எப்படி அனுப்பணுங்கிறத அவர் சொல்லி கொடுப்பார். ஓகே, அப்ராட் பீப்புள்னா கேன் டூ இட். இது ஒன்று காமிக்கணும்னு நினச்சேன். ஸோ ஏதாவது
அதாவது டிவோஷனல் சர்வீஸ்ங்கிறது நம்ம கோயிலெல்லாம் உண்டியிலெல்லாம் பணம் போடுறோம்னாக்க, அதாவது பகவான்கிட்ட காசு இல்லைங்கிறதுக்காக உண்டியில போடல, நம்ம வந்திருக்கோம் என்னை கவனிச்சுக்கோப்பா அப்படின்னு பகவான் வேண்டிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த மாதிரி டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஒரு இவாளுக்கெல்லாம் அதாவது உபயோகமான நல்ல காரியங்கள் பண்ற சன்னியாசிகள் பிரம்மச்சாரி எல்லாம் பண்றா இல்லையா? அந்த மாதிரி இடத்துல நம்ம ஹெல்ப் பண்ணணும்னா நம்மள பகவான் நல்லா கவனிச்சுப்பார். நம்ம கிருஷ்ணன் நெருங்கி வர முடியும் அப்படிங்கிறதுக்கு அந்த பாயிண்ட் ஒன்று இருக்கு. ஹரே கிருஷ்ணா. நம்ம இதோட கிளாஸை முடிஞ்சுக்கலாம், வைண்ட் அப் பண்ணிக்கலாம். எஸ்மா கமலாஜி. ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे क्षेत्रक्षेत्रयज्ञविभाग योगो नाम त्रयोदशोऽध्यायः। अस्मिन् परात्मन्ननुपाद्मकल्पे त्वमित्थमुत्थापिरपद्मयोनिः अनन्तभूमा मम रोगराशिं निरुन्दिवादालय